நான் ஏன் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் அதை அப்புறம் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து வெந்தயக்கீரை மாதிரி இருந்தது. பட் எனக்கு ஷேராக தெரியல இது வெந்தயக்கீரையா என்னென்னு. கஸ்தூரி மேத்தின்னு நினைக்கிறேன். நான் இங்கே நிறைய கஸ்தூரி மேத்தி வாங்கியிருக்கேன். அது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது சாப்பிட்றது வந்து ஆக்சுவலாக ரொம்ப நல்லது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஜஸ்ட் நான் அதுதான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கு ஆடியோ வந்து ஒழுங்காக கேட்கலை. அதனால நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இங்கே தான் நாங்கள் வந்து நாட்டுக்கோழி வாங்க வந்தோம். அஸ்வினோட ஃப்ரெண்டு வீட்டில் வந்து வாங்க வந்தோம். இது வந்து கைகாக்கு பக்கத்தில் இருக்க ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜில் தான் நாங்கள் வந்து நாட்டுக்கோழி வாங்கிட்டு சமைக்கலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம். இங்கே வந்து வாங்கலான்ட்டு ஒரு கோழி வந்து 500 சொன்னாங்க. பட் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த இடம் பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து வாங்கிட்டு வர்ற வழியில் ஒரு ஸ்ட்ரீம் மாதிரி போயிட்டு இருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தண்ணி வந்துட்டு இருந்தது. அது சரி வீட்டில் போய் வாஷ் பண்ணுறதுக்கு இங்கேயே வாஷ் பண்ணிவிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இங்கே வந்து வாஷ் பண்ணலான்ட்டு வந்தோம். காரை அங்கே பார்க் பண்ணிவிட்டு உள்ளே கொஞ்சம் நடந்து வந்தால் இந்த அழகான ஒரு இடம் இருந்தது. ஸோ நாங்கள் வாங்கிட்டு வந்து நாட்டுக்கோழி. நாங்கள் வந்து அது இப்போ காட்டு ஆற்றுல வந்து கழுவுவோம். இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து இன்னைக்கு என்ன டேட்டு? இன்னைக்கு வந்து சண்டே 25th செப்டம்பர். நாங்கள் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து ஒரு இடத்துல நாட்டுக்கோழி வாங்கினோம். அஸ்வினோட ஃப்ரெண்டு வீட்டில் பக்கத்தில் இருந்து வாங்கினோம். அவங்களே சுட்டு கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் எங்கே வச்சு இதை வாஷ் பண்ண போகிறோம்? கால்லாம் இருக்குது. கால்லாம் போட்டு. ஆமாம், இதை எங்கே வச்சு நாங்கள் வாஷ் பண்ண போகிறோன்னா, போகிற வழியில் அப்படியே ஒரு ரிவர் போயிட்டு ஸ்ட்ரீம் மாதிரி அங்கே தான் வாஷ் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்ட்டு இங்கே வாஷ் பண்ணலாம். சேவல் ஆக்சுவலி இது ரத்தமாக இருக்கு. லைட்டாக தான் எங்களை கழுவ சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, எனக்கு பிடிச்ச பாட். காலில் மீன்லாம் கடிச்சிட்டு அப்படியா? இந்த ஆற்று பக்கத்துலேயே சமைப்பாங்க தெரியுமா? அவங்களாம் இப்படி தான் கழுவுவாங்க. ஓரளவு நாங்கள் கழுவுனோம். இங்கே ஒரு 2 times வந்து அந்த பிளட்டெல்லாம் போகிற மாதிரி கழுவியாச்சு. இன்னும் வீட்டில் போய் சால்ட் அண்ட் டர்மரிக் போட்டு இன்னும் 2 வாஷ் பண்ணிட்டோன்னா கறி வந்து சமைக்கலாம். நண்டு ஒரு கறியை மட்டும் உள்ள லைட்டா காலை லைட்டா உள்ள பிடி. அங்க அங்க அந்த கோடி அந்த கோடி. இங்கே பாருங்கள், நான் காலை வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் ஒரு மீன் கூட மாட்ட மாட்டேங்குது. அது கரெக்டாக அதை சாப்பிட்டுட்டு ஓடிடுது. ரொம்ப குட்டி குட்டியாகவும் இருந்தது, சில பெரிய மீனும் வந்தது. காலை இங்கே வச்சுருக்கேன். என் பணி வேணுமா? கறியை கழுவியாச்சு. அஸ்வின் போய் வச்சுட்டு நாங்கள் மீன் பிடிச்சி விளாடலான்னு பார்க்குறோம். இங்கே மீன்லாம் கால் தேடி பிடிக்கலாம். நான் அந்த பக்கம் பிடிச்சா தான் அவங்க பிடிக்க முடியும்.
எல்லாம் கிட்ட வந்துடுச்சு. கடைசியில் ஒரு மீன் கூட மாட்டலை. நாங்கள் பனியனை வேஸ்ட் பண்ணது மட்டும்தான் மிச்சம். நிறைய குட்டி மீன் வந்தது, ஆனால் எதுவுமே சிக்கலை ஓடிடுச்சு. அதுங்களுக்கெல்லாம் கரெக்டாக அந்த நெட் இருந்தால் மட்டும்தான் பிடிக்க முடியும் போல்.